Hello friends, வணக்கம். வெல்கம் பேக் டு ஜேஸ் கிச்சன். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போது இந்த டைமில் நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மூலிகை ரசம். அதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அது நெருஞ்சு முள்ள இது நெருஞ்சி செடிமா அதான் முள்ளு இருக்கும்ல நாலு இதா. இது கரிஞ்சிக்கல, இது அது குப்பமேனி. குப்பமேனி இது அருமேனி இங்க இருக்குது வேறு. இது பொன்னாங்கண்ணி. இது பொன்னாங்கண்ணியா? அருகம்புல்லா? இதுதான் குப்பமேனியா? இது துளசி. இது குப்பமேனி. இது துளசி. இது வெள்ளை சாரணம். இது இந்த முடக்கத்தாங்கீரை. இது கோவத்தால 2-3 வருஷம். 2 தான் வருஷம். இது உரம்பூடு. இது கோவத்தலை. இது தண்ணிக்கட்டாம்பூடு. இது கஞ்சி குட்டி தலை. இது தொட்டாச்சினிங்கி. இது பொட்டியா? இது எடுத்துட்டேன். அது என்னங்க? அதுதான் பூலாஞ்செடி. பூலாஞ்செடி. இது அது முடக்கத்தா. இது தூதுவளை. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே நிறைய இலை தெரியல. ஸோ இப்போ நானும் கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் உங்களுக்கு தெரிஞ்சது மோஸ்ட்லி தூதுவளை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மணத்தக்காளி, வேப்பந்தலை அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். துளசி சேர்த்துக்கோங்க, கற்பூரவள்ளி தழை இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேனில் நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு 20 to 30 அளவுக்கு மிளகு, முழு மிளகு. இந்த 3ஐயும் நல்லா சூடு வர வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் போடாமல் தான் நான் வதக்குறேன். இப்போது இதே போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல், சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். மிளகு இருக்கிறதுனால காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா மிளகாய் வேண்டான்னா நீங்கள் மிளகு கூட சேர்த்துக்கலாம். மிளகு கம்மியாக போட்டுட்டு வரமிளகாயும் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுட்டும். இந்த டைமில் நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில், அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த டைமில் நம்ம சாப்பிட்றது இன்னும் நல்லது. இது ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் டைம் நீங்கள் சாப்பிட்டு படுக்கும்போது ரொம்ப ஹெல்தி. அதுக்கப்புறம் கொள்ளு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாமே இந்த தலை, அதுக்கப்புறம் கொள்ளு எல்லாமே கொஞ்சம் ஹீட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் ஹீட் பாடியாக இருக்கிறவங்களும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுவுமே கொஞ்சம் மேலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லா தலையெல்லாம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தலையெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதையும் எடுத்து அதே பிளேட்டில் வச்சிடலாம். நீங்கள் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து தனியாக வதக்கி கூட போட்டுக்கோங்க, இல்லை இதுலேயே போட்டாலும் சரி. கருவேப்பிலையும் வதக்கி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் சுக்கும், அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டுட்டு நம்ம கொள்ளும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் கொள்ளு போட மறந்ததுனால நான் பாதி அரைச்சிட்டு தான் அதை சேர்த்துக்கிட்டேன். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கொள்ளும் இதுக்கு ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சிக்கோங்க.
இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கடுகு ரொம்ப கடலைப்பருப்பு ரொம்ப கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வரமிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாளித்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து அரைச்சதை தான் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது நெக்ஸ்ட் நம்ம அரைச்சதை வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு பதம் இருக்குன்ட்டு. பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி இருக்குது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போது நல்லா சால்ட்டெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து கொதிக்க விட்டுருங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும், திக்காக இருக்குன்னா கூட நீங்கள் தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. இதை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்தி, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த டைமில், அதாவது இந்த கொரோனா டைமில் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. நுரையீரலில் உங்களுக்கு சளியெல்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இது குடிக்கிறோம். இது வந்து நம்ம ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா தனியாக டம்ளரில் ஊற்றி நல்லா பெப்பர் போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி இந்த டைமில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.